வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்முடைய நண்பர்கள் எப்போவுமே கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருளை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது ஹோம் தியேட்டர். அது என்ன கேட்டாங்கன்னா 5000 to 7000 இந்த பட்ஜெட்டுக்குள்ளாடி இருக்கக்கூடிய ஹோம் தியேட்டர் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ரிவ்யூ பண்ணுங்கள். பேஸ் நல்லா இருக்கணும், ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கணும்னு கேட்டிருந்தாங்க. அதாவது ஹோம் தியேட்டர்னாலே ஒரு 10,000க்கு மேலே போனால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க இந்த பட்ஜெட்டில் சொன்னனால எனக்கு ரொம்ப குழப்பமாகிடுச்சு. எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தேடி பார்க்கல. ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாடல் கிடச்சிச்சு, ஃபாக்ஸினோடது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபாக்ஸினோட FMS 7400 டொர்னாடோன்னு ஏதோ பேர் போட்டிருக்காங்க. இதோட RMS வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 110 இருக்குது. அதாவது பவர் ஹேண்டிலிங் வேல்யூ பற்றி பேசுகிறேன். 110 வாட் 4.1 சேனல் ஹோம் தியேட்டர். இதை தான் இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா ரேட்டு வந்து இது 6 to 7 அந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் இருக்கும். 6000 to 7000 என்ன இருக்குங்கிறத நம்ம பிரித்து பார்த்துடலாம். இன்னொரு விஷயம், இந்த கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து கீழே இருக்குது, கூகுள் குரூப்போட லிங்க் இருக்குது, டெலிகிராம் குரூப்போட லிங்க்கும் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடிக்கடி உங்களுக்கு ஆஃபர் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம சைடில் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும்னா அதை நம்ம பண்ணுறோம். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோங்கிற பட்டன் இருக்கும், யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைங்கிற பட்டன் இருக்கும், கூடவே ஒரு பெல் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் டேப் பண்ணி ஆள் கொடுக்கும்போது நான் எப்பப்போ உங்களுக்கு இந்த மாதிரி புதிய அப்டேட் கொடுக்கும்போது உடனே நோட்டிஃபிகேஷன் கிடச்சிடும். இனி ஃபுல்லாக பாருங்கள். நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். பேக்கை பிரிக்கிறேன். பேக்கிங் ரொம்ப சிம்பிளாக தான் தந்துருக்குறாங்க. சில பேக்கிங் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அதாவது கார்ட்போர்ட் பாக்ஸ் இருக்கும், அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மரப்பலகை பெட்டி வச்சு அடிச்சிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். இது வந்து நார்மலாக தான் தந்துருக்குறாங்க. பேக்கை பிரித்தோம்னா இது வந்து 4.1 சேனல் ஹோம் தியேட்டர்னால ஆல்ரெடி நமக்கு தெரியும் 4 ஸ்பீக்கர் வரும்னு சொல்லிட்டு அந்த ஸ்பீக்கர் தந்துருக்குறாங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. 4 ஸ்பீக்கரும் பெருசாக இருக்குது, நீங்கள் பார்க்கும்போது தெரியும். கொஞ்சம் டாலாக இருக்குது. சில 5.1 சேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். 4.1 ஷார்ட்டாக தான் கொடுத்துருப்பாங்க. இது கொஞ்சம் டாலாக இருந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 4 ஸ்பீக்கரை தவிர இந்த ஹோம் தியேட்டர் சிஸ்டத்துக்கான ரிமோட் ஒன்று தந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கனெக்டிங் கேபிள்ஸு, பேப்பர் ஒர்க்ஸு. இந்த பேப்பர் ஒர்க்ஸை தவிர ஊஃபர் ஒன்று தந்திருக்குறாங்க. மெயினான விஷயம் ஊஃபர். அது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அதை சுற்றி லைட்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நான் உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். இந்த ஊஃபரை தவிர இதுக்கு வந்து FM இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கான ஒரு கேபிள் தந்திருக்காங்க. அவ்வளோதான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். நண்பா, அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ திங்ஸ் தான் உங்களுக்கு வரும். தென் டெக்னாலஜி வைஸ் பார்க்க போனீங்கன்னா பேசிக்கான விஷயத்தை மட்டும் பார்த்துப்போம். ஏன்னா சின்ன பட்ஜெட்னால எது நமக்கு பேசிக்காக தெரியணுமோ அதை தெரிஞ்சுப்போம். ஊஃபோர் வந்து உங்களுக்கு 6.5 இன்ச்சில் தந்திருக்காங்க. தென் தொழில்நுட்பம் படி பார்க்க போனால் ப்ளூடூத் மூலிமா நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. USB மூலிமா நீங்கள் பென்ட்ரைவ் கொடுத்துக்கலாம். மெமரி கார்டு போட்டு ஸ்லாட் தந்திருக்காங்க. FMக்கு ஆண்டனா தந்திருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஊஃபரை சுற்றி ஃப்ரண்ட் வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சுற்றி LED தந்திருப்பாங்க. நைட்டு வந்து நல்லாயிருக்கும். RGB லைட்டோட சூப்பராக வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இதோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆடியோ இன்புட் வந்து கொடுக்குற மாதிரி ஃபெசிலிட்டி தந்திருக்காங்க. இவ்வளோ தான் இதில் இருக்குது. 4.1 சேனல், மேக்ஸிமம் RMS வந்து 110. அது ஹேண்ட்லிங் டெக்னிக் வந்து உங்களுக்கு 110 வாட்டில் இருக்கும். அவ்வளோதான். இதை தவிர்த்து இதில் சொல்கிறதுக்கு வேறு எதுவும் இல்லை. எப்படி இருந்துச்சுங்கிறத பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்பீக்கர் மட்டும் கொஞ்சம் டாலாக இருந்துச்சு. 4 ஸ்பீக்கரும் எப்படி அளவுப்படி பார்க்க போனீங்கன்னா டவர் ஸ்பீக்கர் பார்த்துருப்பீங்க. அதில் பாதி சைஸுக்கு, கிட்டத்தட்ட பாதி சைஸுக்கு இருந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான். இதோட சவுண்டு எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். 6000 to 7000 பட்ஜெட்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கேளுங்க. நண்பா, ஆடியோ சாம்பிள்ஸ் கேட்டிருப்பீங்க. இந்த பட்ஜெட்டுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ரொம்ப குறை சொல்ல முடியாது. ஏன்னா
இந்த பட்ஜெட்டில் நீங்கள் ஹோம் தியேட்டர் வாங்க போனீங்கன்னா ரொம்ப மட்டமாக இருக்கும். ஏன்னா 6000 அந்த பட்ஜெட்டுக்கு போனீங்கன்னா ஹோம் தியேட்டர்லாம் ரொம்ப மட்டமாக இருக்கும். அது கூட கம்பேர் பண்ணும்போது இந்த பட்ஜெட் கூட கம்பேர் பண்ணும்போது இது ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. அதனால தான் இதை நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். ரொம்ப பிரம்மாண்டமெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்கனாலும் அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. பட்ஜெட் ரேட்டில் அப்படி இப்படி வச்சுருக்குறாங்க, அவ்வளோதான். அந்த ரேட்டுக்குள்ளாடி கொண்டு வராங்க. லைட் எஃபெக்ட் நல்லாயிருக்கு, அவ்வளோதான். நைட் டைமில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த சாம்பிள் ஆடியோ. இப்போ நீங்கள் பார்க்குறது அதுதான் எப்படி இருக்குங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இது தேவைப்பட்டால் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். டிடிஜியோட சிங்கிள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப பெருசாக நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆப்ஷன்ஸ்க்கு இந்த வீடியோக்கு கீழே வந்து உங்களுக்கு 3 ஹோம் தியேட்டரோட லிங்கு அப்புறம் கொஞ்சம் சவுண்ட் பாரோட லிஸ்ட்டு வந்து கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப பட்ஜெட் கம்மியாக இருக்கனால அதுக்கேற்ற மாதிரி தான் அவுட்புட் இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அதுக்கு நான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி கேட்ஜெட்ஸ் ரிவ்யூ பண்ணணும், எந்த மாதிரி டெக் ப்ராடக்ட்ஸ் ரிவ்யூ பண்ணணும், இந்த மாதிரி ஹோம் தியேட்டர் சிஸ்டம் எவ்வளோ பட்ஜெட்டில் ரிவ்யூ பண்ணணும் எல்லாமே ஓப்பனாக கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்திக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. கீப் சப்போர்ட்டிங்.